வாழ்க நலமுடன். அனைவருக்கும் இயற்கை வணக்கங்கள். 3 நாள் இயற்கை வாழ்வியல் பயிற்சி ஸ்ரீ ஜெயரங்கா இயற்கை மருத்துவமனை மற்றும் யோகா ஆராய்ச்சி மையம் நடத்தக்கூடிய 18வது இயற்கை வாழ்வியல் பயிற்சி வருகிற வெள்ளி, சனி, ஞாயிறு 27, 28, 29 போன்ற நாட்களில் நடைபெற இருக்கிறது. இந்த வாழ்வியல் பயிற்சியின் முக்கிய நோக்கம் நோய்கள் வராமல் தடுத்துக்கொள்வதற்கு, பாரம்பரிய உணவுகளை தெரிந்து கொள்ள, இயற்கை உணவுகளை தெரிந்து கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. மேலும் நாள்பட்ட நோய்களுக்கு நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அந்த மருந்து மாத்திரைகளை எப்படி குறைத்து கொள்வது என்பதையெல்லாம் இந்த 3 நாள் இயற்கை வாழ்வியல் பயிற்சியில் கொடுக்க இருக்கிறோம். மேலும் இந்த இயற்கை வாழ்வியல் பயிற்சியில் நிறைய இயற்கை வல்லுநர்கள், யோகாசன நிபுணர்கள் மற்றும் இயற்கை வாழ்வியல் நிபுணர்கள்லாம் கலந்து கொண்டு நமக்கு தேவையான உரைகளை கொடுக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட நோய்களுக்கு எப்படி இயற்கை உணவுகள் தயார் செய்து சாப்பிடுவது, 3 நாட்களும் சமைக்காத இயற்கை உணவுகள் மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம். குழந்தைகளுக்கு தேவையான உணவு முறைகள், பாரம்பரிய விளையாட்டுகள், சகதி விளையாட்டு, இது போன்ற பல நிகழ்வுகள் இடம்பெற இருக்கிறது. வாழை இலை குளியல், மண் குளியல், பாத அழுத்த சிகிச்சை, நோய் தீர்க்கும் அக்குப்ரெஷர் முறைகள் என்று பல முறைகள் இந்த 3 நாள் நிகழ்வில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த 3 நாள் நிகழ்வில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக உண்டு பண்ண முடியும். இந்த 3 நாள் இயற்கை வாழ்வியல் பயிற்சியில் கலந்து கொண்டு எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்களை வராமல் பாதுகாத்துக் கொள்ளவும், நம் நாள்பட்ட நோய்களை குறைத்து கொள்ளவும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. வாருங்கள் நண்பர்களே, காத்திருக்கிறோம். நலம் பெறுவோம். நன்றி.